ஏரோப்ளேன்ஸ்லலாம் ஏன் பேராசூட் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுக்கு காரணமும் இருக்குது. ஏரோப்ளேன்ஸ் வந்து சின்ன சின்ன ஃப்ளைட் மாதிரிலாம் அது ரொம்ப பெருசாகவே இருக்கும், நிறைய பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பேராசூட் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு பேராசூட் வச்சாலே வெயிட் அதிகமாகும். இன்னொரு ரீசன் என்னன்னா, நீங்கள் மேலே பறந்துக்கிட்டு இருக்கல, சப்போஸ் ஏதாச்சும் ஃபால்ட் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி குதிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ளைட் பெருசாக இருக்கிறதுனால ஒன்று அந்த விங்ஸில் அடிபட்டுருவீங்க, இல்லை பின்னாடி இருக்கிற அந்த விங்ஸில் அடிபட்டுருவீங்க. ஸோ நீங்கள் காலி ஆயிடுவீங்க. நீங்கள் ஸ்கை டைவிங் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன சின்ன ஃப்ளைட்லேருந்து தான் குதிப்பாங்க, அதுவும் பெரிய இடத்துல இருந்து தான் குதிப்பாங்க. ஆனால் ஃப்ளைட்டில் அப்படி இல்லை, ஒன்று டேக் ஆஃப் ஆகையில் ஆக்சிடென்ட் நடக்கும், இல்லை லேண்டிங்கில் தான் ஆக்சிடென்ட் நடக்கும். கீழே உரசிக்கிட்டு இருக்கையில் நம்ம குதிச்சு ஒரு பயனும் இல்லை. ஸோ அதனால தான் ஃப்ளைட்டில் வந்துட்டு பேராசூட்லேயே இல்லை.